ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த டிபி கேரக்டரோட இதான் பார்க்க போகிறோம். ரிவ்யூவும் கூட சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வீடியோக்குள்ளே போயிடுச்சு. சரி நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த கேரக்டர் எடுக்கலாமா வேணாமா நீங்களே சொல்லலாங்க. எடுத்தாச்சு கேரக்டர் ஆல்ரெடி. பார்க்கலாம் வாங்க அதோட இதை. இப்போனா பாருங்க, சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் நீங்கள் அதை முதல்ல டச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் இருக்கும் பாருங்க. வெயிட் பண்ணுங்க. இப்போ இதுலேருந்து அடிக்கும் போது பாக்ஸு மட்டும் அதிகமாக போகும் கைஸ். அக்யூரசி இதில் வந்து அதிகம். நான் 4th லெவல் தான் பண்ணி வச்சுருப்பேன். லாஸ்ட் வீடியோவில் தான் அந்த 4th லெவல் பண்ணி வச்சதை காமிப்பேன். இப்போ நீங்களே அந்த ட்ரைனிங் மெத்தடில் நீங்களே பாருங்கள். வெயிட் பண்ணுங்க பாருங்க. நீங்களே பாருங்கள். அந்த நம்ம அக்யூரசி போடும்போது வந்து அது இப்படி பண்ணும்போது வந்து பாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக போகும். மற்ற கேரக்டர் இருந்தால் பாக்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போகும். ஹெட்டு வேறு லெவலில் வருவாங்க. ஹெட்டு இப்போ ரூம் மேட்ச்க்கு இந்த கேரக்டர் நீங்கள் வச்சுட்டு போனால் கன்ஃபார்ம் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கிளம்ப தான் குரோனும் இந்த மாதிரி இதாக்கலாம். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஸ்கோப் போட்டு அடிங்க கைஸ். அதான் அதை இன்னும் நம்ம சொல்கிறேன். இப்போ ஸ்கோப் போட்டு அடிச்சிங்கன்னா போதும் கைஸ். ஹெட்டில் வேறு லெவல் உழுது. இந்த கேரக்டர் வாங்கலாமா வேணாமான்னு சொல்ல கிடையாது, வாங்கிக்கோங்க. கேரக்டர் இப்போதைக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. போக கொஞ்சம் கிவ்வேஸ்லாம் கொடுக்க போடுங்க கைஸ். ஓகேவா கைஸ்? வேணாமான்னு கேட்கலாம் கைஸ். இந்த கேரக்டர் வாங்கலாமாடா வேணாமாடான்னு கேட்பீங்க. நீங்கள் முழு திருப்தியும் வாங்கலாம். காசு இருக்கிறவங்க வாங்கலாம். காசு இருக்காதவங்க நம்ம யூடியூப் நம்மளை கில்டு ஐடிக்கு கீழே கொடுப்பாங்க. அந்த கில்டு ஐடிக்கு நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா கிவ்வேஸ் எல்லாமே தரப்படுங்க கைஸ். இப்போ உள்ளே வரவங்களுக்கு 100 டாப் பண்ணி விட்ருவோங்க கைஸ். ஹெட்ஷாட்லாம் ரொம்ப நல்லா விழுவும் கூட சொல்லலாம். ஹெட்ஷாட் இது அக்யூரசி அதிகம். ஸ்கோப் வச்சு அடிப்பேன் பாருங்களேன். அந்த இதில் வந்து ஸ்கோப் வச்சு அடிப்பேன். அந்த நெட் ட்ராக்கர் பண்டில் போட்டு வருவான். அவனுக்கு வந்து ஸ்கோப் வச்சு டும்முன்னு அடிப்பேன். நீங்களே பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். சப்ஸ்கிரைப் தான் ஒரு 100 சப்ஸ்கிரைப் பக்கம் வந்துட்டா போதும் நம்மளுக்கு. இதில் அதிகமாக ஹெட் விழுவாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹெட் விழுவாது. கொஞ்சம் இப்போ ரூம் மேட்ச் பக்கம் நீங்கள் போகிறீங்கன்னா யூஸ் பண்ணலாம். அந்த கேரக்டர் ரூம் மேட்ச் போகிற மாதிரி தான் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரூம் பிளேயரில் ஒரு ரேங்கட் பிளேயர், இப்போ கிராண்ட் மாஸ்டர் புஷிங்கில் இருக்கீங்கன்னா இந்த கேரக்டர் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கேரக்டர் இப்போதைக்கு சூப்பராக தான் இருக்கும் கைஸ். இருக்குது மறக்காமல் அதை லைக் பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுங்க கைஸ். போயாலேயும் 1K வர ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். போயாலேயும் வெயிட் பண்ணுங்க கைஸ். ஸ்கோப் போட்டு அடித்தாதான் ஓரளவுக்கு அது ஹெட் விழுவும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கோப் போட்டு சரியாக அடிக்க மாட்டேன். நான் அந்த மாதிரி தான் போட்டு அடிச்சிருப்பேன் ஃபஸ்ட்டு இது. ஓகே கூல் கைஸ். நம்ம கில் ஐடி நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம் கைஸ். அந்த கில்டில் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஆர்ஜின் நேம் வைங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாப் போடுவா. அவ்வளோதான் கைஸ். கைஸ் இப்போ நம்ம ஒரு நாளைக்கு மொத்தம் 2 வீடியோ பக்கம் போடுவாங்க கைஸ். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவும் வர மாட்டேங்குதுன்னு. இப்போ நம்ம வெளியே வந்துடுவோம் கைஸ். வெளியே வந்துட்டு நான் லெவல் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்க கைஸ். இங்கே பாருங்க கைஸ். நீங்கள் அளவுக்கு கொரோனா அளவுக்கு இல்லை இந்த மாதிரி தான் கேரக்டர் கூட வச்சுக்கலாம். சரி கைஸ். ஓகே கைஸ். பாய் கைஸ்.